ஹாய் எவ்ரிவன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் VOLTAS beko 8 place setting டிஷ்வாஷர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த டிஷ்வாஷர். டிஷ்வாஷரில் 14 place 12 place 8 placeன்னு 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவங்கவுங்க ஃபேமிலியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. 14 place 12 placeல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூட்டென்சில்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம். ரொம்ப ஸ்பேஸ் இருக்கும். ப்ளஸ் அது வந்து ஒரு வாஷிங் மிஷினோட சைஸ் அளவுக்கு பெருசு இருக்கும். எங்களோடது ஸ்மால் ஃபேமிலின்றதுனால நாங்கள் 8 place போதும்னு இது வாங்கியிருக்கோம். இதோட சைஸ் கொஞ்சம் சின்னது. அண்ட் நீங்கள் வந்து உங்கள் கிச்சன் கவுண்டர் மேலேயே கூட வச்சுக்கலாம். அவ்வளோ ஸ்பேஸ் சேவிங் இது. நான் ஒரு 2 months இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணால் இது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து ஒரு ஓவர் வியூ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி பாத்திரம்லாம் அடுக்கிறது, லோட் பண்ணுறதுன்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுதான் இப்போது இது எப்படி இருக்கும், உள்ளே எப்படி இருக்கும், அதை ஒரு ஓவர் வியூவாக தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் இதோட ஆக்சுவல் சைஸ். அண்ட் 2 கலர் ஆப்ஷன் இருக்குது, லைக் பிளாக், சில்வர். நாங்கள் பிளாக் வாங்கியிருக்கோம். அண்ட் இதோட பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு அவுட்லெட் பைப் அண்டு ஒரு இன்லெட் பைப் போகிறதுக்கு ஒரு ஹோல் இருக்கும். ஸோ இந்த 2 பைப்புமே இந்த ப்ராடக்டோட அவங்களே கொடுப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் உங்கள் கிச்சன் சிங்கில் உள்ள பைப்போடையும் இல்லை ஏதாவது ஒரு பைப்போட. பிகாஸ் அது ஒர்க் ஆகுறதுக்கு தண்ணி உள்ளே போகணும் இல்லையா, அதுக்காக அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ உள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளே 2 ட்ரே இருக்கும் நம்ம பாத்திரங்களெல்லாம் வைக்கிறதுக்காக. அது கூட அந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுறதுக்கு ஒரு ப்ளேஸ் இருக்கும். லைக் வாஷிங் மிஷினுக்கு வாஷிங் பவுடர் போடுவோம்ல, அந்த மாதிரி இதுக்கு டிஷ்வாஷருக்கு டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட்னு ஒன்று இருக்கும், அது போடணும். ஃபஸ்ட்டு ட்ரேயில் நீங்கள் சின்ன பவுல்ஸ், டம்ளர், ஸ்பூன்ஸ், கரண்டி அந்த மாதிரி வச்சுக்கலாம். கீழே உள்ள ட்ரேயில் நீங்கள் வந்து அந்த மாதிரி பெரிய பிளேட்ஸ் வச்சுக்கலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்தியன் கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரினா குக்கர் கூட வச்சுக்கலாம் அண்ட் கடாய் வச்சுக்கலாம். பட் நான்ஸ்டிக் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான்ஸ்டிக் வச்சா அது கோட்டிங் எடுத்துரும். அண்ட் பிளாஸ்டிக்ஸ் வச்சா, பிகாஸ் இது வந்து ஹாட் வாட்டரில் தான் க்ளீன் ஆகுது, ஸோ பிளாஸ்டிக் வச்சா அது வந்து உருகிடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பிளாஸ்டிக்ஸ் வந்து மைக்ரோவேவ் அவனில் யூஸ் பண்ணுற மாதிரி பிளாஸ்டிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி எவர் சில்வர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மைக்ரோவேவ் அவனில் வைக்கிற மாதிரி பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். செராமிக், கிளாஸ் இந்த மாதிரி யூட்டென்சில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணணும் எல்லாமே அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து ஃபில்டர் இருக்கும். நீங்கள் கழுவி அந்த அழுக்கெல்லாம் அதில் ஸ்டோர் ஆகிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஒரு ரவுண்டு முடித்ததும் அதை நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். அண்ட் அந்த 2 ட்ரேக்கு கீழே 2 ஃபேன் இருக்கும். அது வந்து எதுக்குன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக. அதுலேருந்து தான் வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். ஸோ இப்படி தான் டிஷ்வாஷர் ஒர்க் ஆகும். அண்ட் இதுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி பவர் வந்து 15 watts ப்ளக் பாயிண்டில் தான் இதை யூஸ் பண்ண முடியும். எங்கள் வீட்டில் அது ஒன்று இல்லாததுனால நாங்கள் வச்சுருக்க இடத்துல 15 watts ப்ளக் பாயிண்ட் இல்லை. ஸோ நாங்கள் ஒரு கன்வெர்ட்டர் வாங்கி அதை ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ப்ளேஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் ஆகுது அண்ட் ஒரு டெமோ மாதிரி காட்டுறோம் எல்லாமே எப்படி க்ளீன் ஆகுது. ஸோ அதை நீங்கள் பார்த்து உங்கள் வீட்டுக்கு வாங்கணுமா எப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.